ஹாய் மக்களே, வணக்கம். 2 நாளாக பயங்கர மழை, அதனால் வாக்கிங்கை கன்டினியூ பண்ண முடியல. பட் நிறைய பேர்கிட்ட நல்ல கமெண்ட் வந்துச்சு. சில பேர் கேட்டாங்க வீடியோஸ்லாம் போடலையான்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் ஒரு டவுட் கேட்டாங்க, நீங்கள் நிறையா தூரம் நடந்து போகிறீங்க, தண்ணி குடிச்சுக்கோங்கன்னு. ரொம்ப நன்றி. கண்டிப்பாக தண்ணி தேவைப்படும் போது எடுத்துகிட்டு போய்க்கலான்னு தான் நான் வந்துட்டேன். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக நடக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அது மட்டும் நான் அப்படி தான் ஆக்சுவலி ஆரம்பித்தேன். பட் ஒன்ஸ் நான் நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறையா சேஞ்சஸ் இருந்துச்சு. நான் ரொம்ப அதாவது 8 hours 9 hours அப்படி நம்ம உட்காந்தே வேலை பார்க்குறதுனால ரொம்ப லேசியாக சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் ஒன்ஸ் நான் நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ எங்கேயாவது கடைக்கு கிளம்பி போகணுன்னா கூட நான் சட்டுன்னு போக மாட்டேன். ரொம்ப நடக்கிறதுக்கே ரொம்ப நாண்டதை நான் பிடிச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு கேரக்டராக மாறிட்டேன். ஸோ ஒன்ஸ் நான் இந்த நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் அதுலேருந்துலாம் ரொம்ப ரிலீவ் ஆகிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஃப்ளெக்சிபிளாக நம்ம நம்மளோட பாடி கண்டிஷனை வச்சுக்கலாம். அதுவுமே முக்கியம். ஸோ வெயிட் லாஸ்க்கு மட்டும் இப்போல்லாம் நடக்கிறதில்ல. ஸோ நம்ம கலோரிஸே நமக்கு அப்படியே நிறையா சாப்பிட்டுட்டே இருக்கோம். அது பானாகவே மாட்டிக்குது. ஸோ நடந்தால் பெட்டராக இருக்குங்கிற கான்செப்டில் தான் நான் நடக்கிறேன். ஸோ நடக்கிறது வெயிட் லாஸையும் தாண்டி நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்காக தான் நடக்கிறது. யார் வேணுமாலும் நடக்கலாம். ஸோ வெயிட்டாக இருக்கவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தான் நடக்கணும் இல்லை. ஸோ நடக்கிறது ஒரு நல்ல எக்ஸசைஸு, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ன்னு நான் சொல்லுவேன். எல்லாம் நாற்றெல்லாம் எல்லாமே உழவு ஓட்டி போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நாற்றெல்லாம் நட்டுட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்க பயங்கரமாக இருக்குது. 2 நாள் தான் வரல, அதுக்குள்ளே நிறைய சேஞ்சஸ். 2 நாள் நடக்காதது. ஆக்சுவலி யூஸ்வலாக நம்ம வீட்டில் இருக்கும் போது நான் நேற்று நான் வாட்ச் பண்ணி பார்த்தேன். என்னால் எங்கேயும் போக முடியல, நிறைய மழை பெஞ்சனால. ஸோ ஒரு நாளைக்கு லெஸ் தென் 2000 ஸ்டெப்ஸ் கூட நான் நடக்கிறது இல்லை. அவ்வளோ மோசமாக இருக்கும் வீட்டில் இருக்கும்போது. அப்போ யோசிச்சு பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே இருக்கவங்க நடக்கிறதே இல்லைங்கிறது தான் நான் இதுலேருந்து கண்டுபிடிச்சேன். ஸோ இவ்வளோ வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 4 years இருக்கும். கடந்த 4 yearsஆகவே நான் ஒரு 2000 ஸ்டெப்ஸ் கூட நடக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால தான் நான் ஏதோ இவ்வளோ வெயிட் கெயின் பண்ணிட்டேன்னு எனக்கு தோணுது. ஸோ நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கு எப்படியாவது நடக்க போயிடணும் அப்படிங்கிற மாதிரி என் மென்டல் ஹெல்த்தை கிரியேட் பண்ணிட்டேன். இதே மாதிரி அடுத்து வெயிட் எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ அதை பற்றி பேசுவோம். இங்கே பாருங்கள், ஒரு 6:10க்கு வாவ், இங்கே நிறையா பேர்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். நல்லா அழகாக இருக்கும், வியூ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் வாக்கிங் பண்ணுறது நல்லா பயங்கரமாக ஜில்லுன்னு காற்று, மலைக்கு சொல்லவே வேணாம். ஸோ மக்கள் எல்லாமே வயல் காட்டு வேலையை முடிச்சுட்டு கிளம்புற நேரம் வந்துருச்சு. நம்மளுமே கிளம்பிட்டோம். ஸோ சூப்பராக இருக்குது. ரிட்டன் போய்கிட்டு இருக்கோம். அடுத்த கொஸ்டின், ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கீங்களா, செக் பண்ணிங்களா, இவ்வளோ தூரம் நடந்துருக்கீங்களேன்னு கேட்டாங்க. நல்ல கொஸ்டின் தான். ஆக்சுவலி நான் வெயிட் இன்னும் செக் பண்ணலங்க. நான் ஃபஸ்ட்டு என்னோடய மெண்டல் நான் மைண்ட் செட் எப்படி வச்சுக்கிட்டேன்னா, வாக்கிங் போகணும், வாக்கிங் போகாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு என் மூளைக்கு வேலை கொடுக்கணுங்கிற ஒரு கான்செப்டில் தான் வந்தேன். ஸோ இப்போ அதுக்கு மாதிரி அதை ப்ராக்டிஸ் ஆகிட்டேன். இனிமேல் நடக்கிறது ஈஸின்னு எனக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு. இனிமேல் தான் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் குடிச்சு ஃபுட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். எங்கே கலோரிஸ் அதிகமாக நான் சாப்பிட்றேங்கிறத கால்குலேட் பண்ணி இனிமேல் அதை அவாய்ட் பண்ணுவோம். முக்கியமான இன்ஃபர்மேஷன், இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த 5 to 7 சாயந்தரம் இருக்குல்ல, இந்த டைம் மட்டும் வீட்டில் உட்காந்தே இருக்காதுங்க. அப்போ தான் நமக்கு நொறுக்கு தீனி, ஸ்நாக்கிங் டைம்னு சொல்லுவாங்க. ஸ்நாக்ஸை அள்ளி சாப்பிட்ருவோம், நமக்கே தெரியாது. இந்த 2 மணி நேரம் மட்டும் நம்ம வீட்டில் உட்காராமல் இருந்தாலே பாதி அதாவது கலோரிஸ் குறைச்சிடலாம். ஸோ இந்த டைம் நான் வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டதோ என்னவோ நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. லாஸ்ட் 2 days நான் பயங்கரமாக ரெஸ்பான்ஸ் பண்ணேன். ஸோ நிறைய டவுட்ஸுமே இருந்துச்சு. நம்ம நிறைய இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணோம். கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது டவுட்ஸ், அதே வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதை பற்றி தெரியும். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ்னால் கண்டிப்பாக நாளைக்கு நான் உங்களுக்கு அது ஆன்சர் பண்ணுற கொஸ்டினுக்கு மறக்காமல் நீங்கள் கொஸ்டினை ரைஸ் பண்ணுங்கள். நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொஞ்சம் கேளுங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப நன்றி.